இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி மழை பெய்யுமா பெய்யாதா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிருக்கு. நம்ம நியூஸ் கேட்போம், அப்படி இல்லைனா ஏதாவது ஒரு அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி வெதர் கண்டிஷன்ஸ் பார்ப்போம். அதனால் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நமக்கு ஹை அக்யூரசி கொடுக்குற மாதிரி ஒரு வெதர் கண்டிஷன் அப்ளிகேஷன் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த அப்ளிகேஷன் நீங்கள் பயன்படுத்தி இன்றைக்கி மழை பெய்யுமா, எவ்வளோ மழை பெய்யும், வெயில் அடிக்குமா, எவ்வளோ டிகிரி செல்சியஸில் வெயில் அடிக்கும், அது மட்டும் இல்லாமல் விண்டோட ஸ்பீட் எவ்வளோ வேகத்தில் அடிக்குங்க அப்படிங்கிற எல்லா விவரத்தையும் நம்ம அதில் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த அப்ளிகேஷன் பயன்படுத்தி நாளைக்கு வெதர் கண்டிஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, நமக்கு கஜா புயல் வர்றதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இவங்க சைக்ளோன் ஃபார்ம் ஆகிருக்கிறத நமக்கு இந்த விண்டி மேப் மூலிமா காமிச்சாங்க. ஸோ இப்போ இந்த அப்ளிகேஷன் பற்றின முழு விவரங்களை பார்ப்போம். இந்த அப்ளிகேஷனோட நேம் பார்த்தீங்கன்னா விண்டி. இதோட டவுன்லோட் லிங்க் வந்து நான் வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருப்பேன், டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கங்க. இந்த அப்ளிகேஷன் பார்த்தோம்னா ஜஸ்ட் ஒரு மேப் அப்ளிகேஷன் மாதிரி தான் இருக்கும். இதில் உலகத்தில் இருக்கிற எந்த இடத்துல வந்து எந்த மாதிரி வெதர் கண்டிஷன் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இதில் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த அப்ளிகேஷனை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த மேப்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும், சென்னையில் வந்து 27 டிகிரி செல்சியஸ் இருக்குது அப்படிங்கிறது. ஸோ இப்போ எப்படி வந்து நம்ம வெதர் கண்டிஷனில் டெம்பரேச்சர், விண்டு, ரெயின் பற்றிலாம் தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ அதுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விண்ட் அப்படிங்கிற ஒரு பட்டன் இருக்கும், அந்த பட்டன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஃபைண்ட் மை லொக்கேஷன் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட லொக்கேஷன் வந்து ஜிபிஎஸ் உங்கள் மொபைல் எனேபிள் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெயின் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா அந்த ரெயின் தண்டர் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் மேப் வந்து மாறிடும். இப்போ இந்த புயல் வந்து எங்கே அடிச்சிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு சென்னைக்கு மேலே இந்த ரெட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, ரெட் கலர், எல்லோ கலர் அந்த மாதிரி இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா தான் மழை அதிகமாக பெஞ்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மழை வந்து அதிகமாக பெஞ்சிட்ருக்கு. நமக்கு வந்து கஜா புயல் வந்தப்போ இதே மாதிரி தான் ரெட் கலரில் இன்னும் பெருசாக இருந்தது நமக்கு. அதனோட தாக்கம் தான் பார்த்திங்கன்னா அதிகமாக இருந்தது. ஸோ அந்த ரெட் கலர் இருக்கிற ஜோன் எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு கஜா புயல் வந்த மாதிரி அவங்களுக்கு வந்து மழை பெஞ்சிட்ருக்கு அப்படின்னு அர்த்தங்க. இப்போ நீங்கள் திரும்ப வந்து ரெயின் விட்டு வேறு ஏதாவது டெம்பரேச்சர்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா திரும்ப இந்த ரெயின் தட்டர் அப்படிங்கிற பட்டன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சருக்கு ஆட்டோமேட்டிக்காக மேப் மாறிடும். இதில் வந்து இப்போ நமக்கு டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நமக்கே தெரியும் ஹிமாலயாஸ்லாம் பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ ஹிமாலயாஸ் போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 5 டிகிரி செல்சியஸ் அந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி நீங்கள் விண்டோட ஸ்பீடு தெரிஞ்சுக்கணுனால நீங்கள் இதை கிளிக் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். விண்ட் அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா பேக்ரவுண்டில் வந்து விண்டோட ஸ்பீடு வந்து மாறிடும். இப்போ நம்ம ஏதாவது ஒரு இடத்த கிளிக் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே கொடுத்துருவாங்க. இப்போ சென்னை அப்படிங்கிற இடத்துல கிளிக் பண்ணேன், அதில் பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்குது, இதுக்கு முன்னாடி எவ்வளோ இருந்துச்சு, அதுக்கு அடுத்து எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிற டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து ரெயின் தண்டர் வந்து எவ்வளோ மழை பெஞ்சிருக்கு அப்படிங்கிற சொல்லியிருப்பாங்க. அடுத்து விண்டோட ஸ்பீடு எவ்வளோ வேகத்தில் அடிச்சிட்டு இருக்கு அப்படிங்கிற சொல்லுவாங்க. இதே மாதிரி நிறைய டீட்டெயில் வந்து சொல்லியிருப்பாங்க. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டியூஸ்டே வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத இவங்க கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வெனஸ்டேவோட டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. நாளைக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இவங்களே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர்காஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா சண்டே வரைக்கும் கொடுத்துருக்காங்க. சண்டே வரைக்கும் நம்ம வெதர் கண்டிஷன் வந்து இதில் தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து நீங்கள் கீழே இருக்கிற இந்த பட்டன், டைமிங் பட்டனை வந்து அட்ஜஸ்ட் பண்ணியும் நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற சுச்சுவேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மேக்ஸிமம் எல்லோரும் பார்த்தீங்கன்னா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு நினைக்கிறது பார்த்தீங்கன்னா மழை பெய்யுமா பெய்யாதா அப்படிங்கிற டீட்டெயில் தான். ஸோ அதுக்கு நீங்கள் வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ரெயின் தண்டர் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிட்டு இது வந்து ப்ளூ கலரில் இருந்தாவே பார்த்தீங்கன்னா மழை பெய்யுன்னு தான் அர்த்தம். அதே இந்த ரெட் கலரில் இருந்துச்சுன்னா அந்த ஜோன் வந்து ரொம்ப அதிகமாக மழை பெஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். வெதர் கண்டிஷனை ப்ரெடிக்ட் பண்ணுறதுல இந்த அப்ளிகேஷன் வந்து ரொம்ப பெஸ்ட்டான அப்ளிகேஷன். இதோட அக்யூரசி பார்த்திங்கன்னா ரொம்ப ஹையாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ரெயின் தண்டரில் வச்சுட்டு ஏதாவது இடத்துல இந்த இடத்துல கிளிக் பண்ணோம்னா இந்த இடத்துல வந்து எவ்வளோ மழை பெஞ்சிட்ருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், ப்ளூ கலரில் இருந்தால் பார்த்தீங்கன்னா லைட்டாக மழை பெய்யுதுன்னு அர்த்தம், அந்த ரெட் கலர், எல்லோ கலர் இருக்கிற ஜோன்லாம் அதிகமாக மழை பெய்யுது அர்த்தம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ இந்த இடத்துல நம்ம பார்த்தோம்னாவே தெரியும். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 0.9 mm மழை பெஞ்சிட்ருக்கு. அதே இந்த இடத்துக்கு வந்தோம்னா 13.1 mm வந்து மழை பெஞ்சிட்ருக்கு. இதே ரெட் கலர் ஜோனுக்குள்ளே வந்தோம்னா 22.6 mm மழை பெஞ்சிட்ருக்குதான் சொல்கிறாங்க. ஸோ இதை வச்சும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் எந்தெந்த இடத்துல வந்து எவ்வளோ மழை பெய்யுது அப்படிங்கிறத. இதை வந்து நீங்கள் உங்கள் லேப்டாப்பில் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் விண்டி டிவி அப்படின்னு போட்டு கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா இந்த மேப் வந்து ஃபஸ்ட்டு சர்ச்சில் வரும். அதை கிளிக் பண்ணி இந்த மேப் ஓப்பன் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த அப்ளிகேஷன் பற்றின உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஆண்ட்ராய்ட் ஆப்ஷன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.